Hello, Dr. Vijay பேசுகிறேன் from the Madura Dental Clinic. Bruxism அப்படின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நைட் கிரைண்டிங் இல்லைன்னா பல்ல நைட்டு கரன்னு கடிக்கிற பழக்கத்துக்கு பேர் தான் Bruxism. அது நிறைய பேருக்கு வந்து உடம்புல ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது அந்த மாதிரி செய்வாங்க. ஸோ எங்கள் பேஷண்ட்ஸ் எல்லாம் இப்போ இந்த எக்ஸாம் வரப்போகுது அப்படின்னாலே இந்த Bruxism ப்ராப்ளம் எல்லாருக்கும் ஜாஸ்தியாகும். இந்த Bruxism அப்படிங்கிறது வந்து எப்படி தெரியும்னா நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா தூங்கும்போது நம்ம செய்கிற ஒரு பழக்கம் அது. பக்கத்தில் யார் இருக்காங்களோ அவங்க தான் இந்த மாதிரி சவுண்டு கேட்கும். கரன்னு சவுண்டே கேட்கும் பல்ல கடிக்கிற சத்தம். இது வந்து ஒரு ஹேபிட் மாதிரின்னு வச்சுப்போமே. இப்போ தம் சக்கிங் அந்த மாதிரி ஒரு ஹேபிட் இது. அந்த ஹேபிட்டை நம்ம வந்து ஸ்டாப் பண்ணணுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸ்டாப் பண்ணலைன்னா என்ன ஆகும்? பல்கள் தேய்மானம் ஆகும். அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். அதுக்கப்புறம் பல்ல சுற்றி இருக்கிற அந்த மசில்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, மசில்ஸ் ஆஃப் மாஸ்டிகேஷன் சொல்லுவோம், அதெல்லாம் ஸ்டிஃபாக இருக்கும். இட் வில் ஸ்டார்ட் பீயிங் சோர் அண்ட் ஸ்டிஃப். மூணாவது என்ன ப்ராப்ளம்னா இங்கே டிஎம் ஜாயிண்ட்னு ஒன்று இருக்குது. வாய் திறந்து மூடும்போது தெரியும் உங்களுக்கு. அந்த டிஎம் ஜாயிண்ட் ப்ராப்ளம்ஸும் இதனால் வரலாம். ஸோ Bruxism ஆர் நைட் கிரைண்டிங் அப்படிங்கிற அந்த ப்ராப்ளமுக்கு சிம்பிள் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் செய்கிறதுங்கிறது வந்து செய்யணுமா அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் Bruxism இஸ் அ ப்ராப்ளம், அதை ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து வெரி இம்பார்ட்டன்ட். தேங்க்யூ.